இருக்க கிளைமேட்டுக்கு சில்லுன்னு எதாவது சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்திருக்க இடங்கன்னு பார்த்தீங்கன்னா ஐபாக்கோ தாங்க. ஸோ இந்த ஐபாக்கோ உள்ளே போய் பார்த்தோம். இவங்ககிட்ட டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஐஸ்கிரீம் கேக்ஸ் வச்சுருந்தாங்க. பார்க்கும் போதே மவுத் வாட்டரிங்காக இருந்தது. ஸோ அப்படி சூப்பராக இருந்தது. அண்ட் தென் காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து 1000 கீழே இருந்தது. அதுக்கப்புறம் இவங்க கஸ்டமைஸ் பண்ண சாக்லேட்ஸு ஸ்மூதிஸ்லாம் நிறைய வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ இங்கே என்ன மேட்ரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் செக்ஷனுக்கு போனால் இவங்ககிட்ட டாப்பிங்ஸ் மட்டுமே ஒரு 20+ இருந்ததுங்க. ஸோ நம்ம ஐஸ்கிரீமை செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இந்த டாப்பிங்ஸ்லாம் போட்டு அவங்க கொடுப்பாங்க. ஸோ இங்கே என்ன மேட்ரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 grams ஆஃப் ஐஸ்கிரீமே இட் காஸ்ட் 112 rupees. ஸோ 112 ரூபா 100 grams அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நம்ம ஐஸ்கிரீம் செலக்ட் பண்ணிவிட்டு இந்த டாப்பிங்ஸ்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா அவங்க கிராம் கணக்கு எடுக்கிறாங்க. ஸோ நாங்கள் ஆர்டர் பண்ண ஐஸ்கிரீம் ஒரு 250 grams மேலே இருந்தது. ஸோ இட் காஸ்ட் அரௌண்ட் 300 rupees. ஸோ நீங்கள் யாராவது இங்கே வந்தீங்கன்னா ஐஸ்கிரீமை சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதேமாதிரி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Until then, it's bye from Akash Alex.